நம்பிக்கையுடன் ஆண்டவரின் பாதையில் நடப்போம். நான் உனக்கு முன்னே சென்று குன்றுகளை சமப்படுத்துவேன், செப்பு கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை தகர்ப்பேன். இருளில் மறைத்து வைத்த கருவூலங்களையும் மறைவிடங்களில் ஒளித்து வைத்த புதையல்களையும் உனக்கு நான் தருவேன். பெயர் சொல்லி உன்னை அழைத்த இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் நானே என்பதை நீ அறியும்படி இதைச் செய்வேன். என் ஊழியன் யாக்கோபை முன்னிட்டும் நான் தேர்ந்து கொண்ட இஸ்ரேல் பொருட்டும் பெயர் சொல்லி உன்னை அழைத்தேன். ஆண்டவர் என்றுமுள்ள மீட்பை அளித்து இஸ்ரேலை விடுவித்தருளினார். என்றென்றும் நீங்கள் வெட்கக்கேடு அடையமாட்டீர்கள், அவமதிப்புக்கும் உள்ளாக மாட்டீர்கள். ஆண்டவர் கூறுவது இதுவே. உனக்கு வலிமை அளித்தேன். அவரே கடவுள். மண்ணுலகை படைத்து உருவாக்கியவர் அவரே. அதை நிலைநிறுத்துபவரும் அவரே. வெறுமையாய் இருக்குமாறு படைக்காது மக்கள் வாழுமாறு அதை உருவாக்கினார். நானே ஆண்டவர், என்னையன்றி வேறு எவரும் இல்லை. நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு பெயரும் புகழும் வழங்கினேன். உணர்வு. ஆண்டவர் நம் பாதைகளை சரியாக்கி நம்மை எல்லா ஆபத்துகளிலிருந்தும் காக்கிறார். நம் ஒவ்வொருவரையும் தன் அன்பால் பெயர் சொல்லி அழைக்கிறார். ஆண்டவர் நம்மை எல்லாவித தீமையில் இருந்தும் விடுவித்து காக்கிறார். எப்போதும் எல்லோர் முன்னிலையிலும் நம்மை தலை நிமித்து நடக்க செய்கிறார். நாம் ஆண்டவரை நம்புகிறோம். அவர் நமது இதயங்களை அறிந்தவர், நமது வழிகளை நேராகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துகிறார். ஜெபம். அன்பான ஆண்டவரே, எங்களை எப்போதும் வழிநடத்தி பாதுகாப்பாக வைத்து இருப்பதற்காக நன்றி. நீர் எங்கள் வழிகளை நேராக வழிநடத்தி தடைகளை நீக்கி எங்கள் இதயங்களை ஆசீர்வாதமாக நிரப்பியிருப்பதற்காக நன்றி. நாங்கள் உம்மை நம்பி உமது வழிகளை பின்பற்றி உமது அன்பில் வாழ உதவும். ஆமென்.